அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் செய்ய இருப்பது புஜங்காசனம். பேக் பெயின், தைராய்டு, வீசிங் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி ஜாவித் யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. எங்கள் சேனல் அப்டேட் வீடியோஸ், ப்ரீத்திங், ஆஸ்னாஸ், யோகா டான்ஸ், முத்ராஸ், பேர் யோகா, மெடிடேஷன், டான்ஸ் மெடிடேஷன் இது மாதிரி எல்லா வீடியோஸும் உங்கள் மொபைலில் உடனே அப்டேட் ஆகிடும். இதுக்கு மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. எல்லா வீடியோஸும் பார்த்து முறையாக தினமும் யோகா பண்ணுங்கள். வாங்க நம்ம புஜங்காசனம் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். முதலில் குப்புறப்படுத்திக் கொள்ளவும். 2 கைகளை முன்னால் வைத்து மூச்சை நன்றாக இழுத்து விடவும். 2 கைகளின் தோள்பட்டையின் அருகில் வைத்து முழங்கையின் தரையில் நன்றாக அழுத்தி மேலே தூக்கவும். இயல்பான மூச்சில் இருக்க வேண்டும். இது முதல் நிலை. மெதுவாக ஆரம்ப நிலைக்கு திரும்பவும். இப்போது இரண்டாம் நிலை. 2 கைகளையும் தோள்பட்டையின் அருகில் வைக்கவும். உள்ளங்கைகளை அழுத்தி மேலே தூக்கவும். தலைப்பகுதி பின்னால் நன்றாக சாய்க்க வேண்டும். இயல்பான மூச்சில் இருக்கவும். 10 அல்லது 20 எண்ணிக்கையில் செய்ய வேண்டும். மெதுவாக ஆரம்ப நிலைக்கு திரும்பவும். தினமும் 2 அல்லது 4 முறை செய்ய வேண்டும். ஆசனம் செய்யும் பொழுது கண்களை மூடிக்கொள்ளவும். எழுந்து சுகாசனத்தில் உட்கார்ந்து கொள்ளுங்கள். புஜங்காசனம் செய்வதால் ஏற்படும் நன்மைகள்: ஒரே இடத்தில் அதிக நேரம் உட்கார்ந்து வேலை செய்பவர்கள், அதிக தூரம் பயணம் செய்பவர்கள், அதிக வேலைப்பளுவினால் ஏற்படும் முதுகுவலி, கழுத்து வலி, இடுப்பு வலி ஆகியவை குணமாகிறது. ஆஸ்துமா, பித்தப்பை, மலச்சிக்கல், இருதய பலவீனம் ஆகியவற்றை சரி செய்கின்றது. கூன் முதுகு நீங்கி கம்பீரமான தோற்றம் அளிக்கிறது. பெண்களுக்கு ஏற்படும் கர்ப்பப்பை கோளாறுகள், மாதவிடாய் தள்ளி போதல், அதனால் ஏற்படும் வலிகளை சரி செய்கின்றது. கழுத்து பகுதி பின்புறமாக நன்றாக வளைப்பதால் தைராய்டு, பாராதைராய்டு ஆகியவை குணப்படுத்துகிறது. தினமும் யோகா பண்ணுங்க. மன அமைதி, உடல் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருங்க. என்றும் அன்புடன் ஜாவித் யோகா. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.